Hi friends, welcome to Nature Loves. இந்த வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் சிம்பிளான வத்தல் குழம்பு சுண்டக்காய் வத்தல் யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறது அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட் இந்த சுண்டக்காய் கார குழம்புக்கு மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு 1 டீஸ்பூன் அளவு சீரகம், 3 டீஸ்பூன் அளவு கொத்தமல்லி, 1/2 டீஸ்பூன் அளவு வெந்தயம், காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய், நான் இன்றைக்கி 5 மிளகாய் சேர்த்துருக்கேன், 10 மிளகு. இதெல்லாம் ஒரு ட்ரை பேனில் ஆயில் விடாமல் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் சூடாறின அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த திங்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாய் மட்டும் லாஸ்ட்டாக சேர்த்துடலாம். இப்போயே சேர்த்தோம் அப்படின்னாக்க கருகிடும். இது லைட்டாக வறுபட்ட அப்புறமா காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ 1-2 வெந்தயம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் காஞ்ச மிளகாயை சேர்த்து ஃப்ரை பண்ணிடலாம். இதெல்லாம் சேர்த்தாலே காரக்குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை லைட்டாக மொறுமொறுப்பாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ண திங்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இந்த காரக்குழம்பு மண் பாத்திரத்தில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணியிருக்கிற எண்ணெயுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லெண்ணெய் தான். மண் பாத்திரத்தில் நல்லெண்ணெயில் சமைக்கும்போது இந்த குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மண் பாத்திரத்தில் 1 குழிக்கரண்டி அளவு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா காஞ்ச அப்புறமா 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். கடுகு வெந்தயம் ரெண்டும் பொரிஞ்சு வரட்டும். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கும்போது புளி கரைசல் நல்லா கிடைக்கும். கடுகு வெந்தயம் பொரிஞ்ச அப்புறமா 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஃப்ரை ஆன அப்புறமா எடுத்து வச்சுருக்கிற 1 கப் அளவு சுண்டக்காய் வத்தல் அதை சேர்த்துடலாம். சுண்டக்காய் வத்தல் ஆயிலில் நல்லா வதங்கணும். இது போல் சுண்டக்காயை ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது சுண்டக்காய் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். சுண்டக்காயோட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சுண்டக்காயோட கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த டைமிங்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். இந்த மாதிரி காரக்குழம்புலாம் செய்யும்போது சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுத்து பூண்டுமே கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். பூண்டில் பாதி பூண்டு முழு பூண்டாகவே சேர்த்துட்டேன். இன்னும் பாதி தட்டி சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி குழம்பு செய்யும்போது பூண்டு தட்டி சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெங்காயம் பூண்டு ரெண்டும் ஆயிலில் 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போது ஃப்ரை பண்ண கண்டென்ட்லாம் ஆறிடுச்சு. இதை ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைக்கணும். வெங்காயம் பூண்டு ரெண்டும் ஆயிலில் நல்லா வதங்கின அப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். காரக்குழம்புக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கும்போது குழம்போட கலர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் மிளகாத்தூளோட பச்சை வாசனை போனதும் கரைச்சி வடித்து எடுத்து வச்சுருக்கிற புளிக்கரைசல் சேர்த்துடலாம். அது கூடவே குழம்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு தண்ணியும் சேர்த்துடலாம். சுண்டக்காய் வத்தல்லையே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் குழம்புக்கு கொஞ்சம் அளவு உப்பு சேர்த்தா போதும். இப்போது குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். கலந்து விட்டுட்டு குழம்பு கொதிச்ச அப்புறமா கொஞ்சம் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தது அப்படின்னா நம்ம மசாலா அரைக்கும் போதே அதையும் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கணும். 7 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரலும் நல்லா கொதிச்சு வரட்டும். சேர்த்த தண்ணி நல்லா வற்றிட்டு ஆயில் பிரிஞ்சு வர இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற மசாலாலாம் சேர்த்துடலாம். மசாலா சேர்த்து நல்லா கொதிக்க வைக்கும்போது குழம்பு கெட்டியாகும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. சேர்த்த ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சுண்டக்காய் குழம்பு எப்போவுமே கொஞ்சம் கசந்த மாதிரி இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சம் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லம் சேர்க்கும்போது சுண்டக்காய் வத்தலோட கசப்பு தன்மை கொஞ்சம் குறையும். வெல்லம் சேர்க்குறது முழுக்க முழுக்க ஆப்ஷன் தான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா சேர்க்க தேவையில்ல. இப்போது சிம்பிளான வத்தல் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த சுண்டக்காய் வத்தல் குழம்பு ஹெல்த்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வத்த குழம்பு செஞ்சு சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே லைக் பண்ணி நிறைய சாப்பிடுவாங்க. தயிர் சாதத்து கூட தொட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வத்தல் குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.